Hi friends, welcome back to my channel. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா பர்பிங் த பேபி. ஸோ பர்பிங் வந்து நிறைய பேருக்கு தெரியும். குழந்தைக்கு பால் கொடுத்ததுக்கப்புறம் குழந்தையோட பேக் சைடு வந்து கொஞ்சம் தட்டி விடுவோம். ஸோ இது பர்பிங் வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தை வந்து பால் குடிக்கும் போது கொஞ்சம் காற்றும் சேர்த்து மெழுங்கிடும். ஸோ ப்ரெஸ்ட் மில்க்காக இருந்தாலும் சரி, இல்லைனா பாட்டில் ஃபீடாக இருந்தாலும் சரி, ஸோ பால் குடிக்கும்போது கொஞ்சம் காற்று உள்ளே போகும்போது ஒரு ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம். இல்லைன்னா வந்து பால் கொஞ்சம் கொஞ்சம் திரி திரியாக பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும் குழந்தை. வாமிட் மாதிரி லைட்டாக கொஞ்சம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்கலாம். அதனால எப்போவுமே ஃபீட் பண்ணதுக்கப்புறம் ஒன்று குழந்தைய வந்து தோள் மேலே போட்டு குழந்தையோட பேக் வந்து தட்டி விடணும். ஒரு 1 or 2 மினிட்ஸ். அப்படி இல்லையா, குழந்தைய வந்து மடியில் வந்து உட்கார வச்சுட்டு குழந்தையோட தலையும் கழுத்தும் நல்லா சப்போர்ட் பண்ணிவிட்டு குழந்தையோட பேக் வந்து நல்லா தட்டி விடணும். ஸோ இன்னொரு மெத்தட் வந்துட்டு மடியில் வந்து படுக்க வச்ச மாதிரி சாய்ச்சிட்டு கொஞ்சம் தலையும் கழுத்தையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு குழந்தையோட பேக் வந்து தட்டி விடணும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது கேஸ் இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும். ஸோ அப்போ வந்து பேபிக்கு வந்துட்டு டிஸ்கம்ஃபர்ட் இருக்காது. ஸோ இப்போது யூஸ்வலாக வந்துட்டு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னா என்ன பண்ணும், பாப்பா பால் குடிச்சதுக்கப்புறம் சினிங்கிட்டே இருக்கும், அழுதுகிட்டே இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி பால் எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் எப்போவுமே ஃபீட் பண்ண உடனேவே குழந்தைய வந்துட்டு கொஞ்சம் நேரம் மேலே போட்டு தட்டுவாங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால பாப்பாவுக்கு வந்துட்டு வயிற்றில் டிஸ்கம்ஃபர்ட் இருக்காது, இந்த பாலும் எடுக்காது. ஸோ நல்லா பீஸ்ஃபுல்லாக தூங்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.